ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ம். ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம பேசி, அதனால வேண்டி திடீர்னு இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. சரியா? அதனால வேண்டிதான் சரி கொஞ்ச நேரம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரன்னு வேலை போயிட்டு இருக்குப்பா. அதனால தான் நிறைய வீடியோஸ் போட முடியல. நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கேன். என்ன விஷயம்னா, மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து இடம் இல்லை நம்மளுக்கு. இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த பிஸ்னஸ் எடுத்துறதுனால எனக்கான, அதாவது வீடியோ போடுறதுக்கான ஒரு இடம் மறுபடியும் இல்லை. இங்கே ஃபுல்லாமே பேக்கிங் செக்ஷன் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் மசாலா போடுறது, ஊறுகாய் போடுறது எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கேயும் அதே மாதிரி ஃபுல்லாக மெட்டீரியல் ஃபுல்லாமே அந்த இடத்துல வச்சு காட்டிட்டு இருக்காங்க. அதை கஸ்டமரும் வந்து போயிட்டு இருக்காங்களா, அதனால வேண்டி நான் வீடியோ போடலான்னு பிளான் பண்ணேன்னா வேலை இடம் இல்லை அப்படின்றதுக்காகவே வெயிட் பண்ணுறது. அதனால வீடியோ போட்டேன்னா அது சம்மந்தமாக ஏதாவது உங்கள்கிட்ட பேசுவேன். இப்போ வீடியோ போடாததுனால வேண்டி ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால சரி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு பேசிடலாம் செத்த நேரம் அப்படின்ட்டு வந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து 5 மணி 6 மணி எல்லாம் பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் என்னன்னா, விடிய காத்த நான் டெய்லி தூங்கி எந்திரிக்கிறதே வந்து 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறது. இப்போ இல்லை, கொஞ்சம் அந்த மசாலா பிஸ்னஸ்குள்ளே வந்ததுக்கு அப்புறமே 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, முழுக்க ஆன்லைன் பிஸ்னஸ் ஆனதுனாலையும் ஃபோன்லேயே அதிகம் வேலை இருக்கிறதுனால வேண்டி தூங்குறதுக்கு லேட் ஆகிடுது, எந்திரிக்கிறது லேட் ஆகிடுது. அதனால தான் நாங்கள் வந்து காலை சாப்பாடு எங்களுக்கு மிஸ் ஆகுறது அதுதான். ஏன்னா எந்திரிச்சோடனே காஃபியை குடிச்சிட்டோன்னா அப்புறமா காலையில் சாப்பிட்றது நேரம் இருக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அதனால் இப்போ தான் கொஞ்சம் அடிச்சது. நீங்கள் எல்லாம் சொல்லி கொஞ்சம் காலையில் மட்டும் நீராரம் மட்டும் குடிக்க பழகியிருக்கோம். அப்போ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் சீக்கிரமே எந்திரிச்சிட்டதுனால எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, மறக்காமல் பண்ணுவேன் அப்படின்னா, தொடர்ந்து ராசிபலன் பார்ப்பேன். அது மட்டும் அப்பையிலேருந்தே பார்ப்பேன். வேலைக்கு போன காலத்துலேருந்து, கேண்டீன் வச்சிருந்த போது எல்லா இடத்துலையும் இந்த காலையில் போடுற ராசி பலன் ஃபஸ்ட்டு அந்த 7 மணிக்குள்ளே போடுவாங்கள்ல, சன் டிவியில் போடுவாங்க. சன் டிவியில் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே ஜி தமிழுக்கு மாறுவேன். அதையும் கேட்பேன், அதுலேயும் இதையும் கரெக்டாக என்னோட ராசி முடிகிற வரைக்கும் கேட்டுட்டு போவேன். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா, அது அப்படியே இந்த என்னோட ராசி முடிஞ்ச அடுத்த செகண்ட் டிவி ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவேன், கிளம்பி வேலைக்கு போயிடணும். ஏன்னா அந்த 7:30 மணிக்கு முடியும். 7:30 மணிக்கு கிளம்புனாதான் அடுத்து நம்ம போய் அடுத்தடுத்த வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்போ அந்த ராசிபலன் ஒரு வாட்டி அந்த ராசிபலன் கேட்கும் போதும், அது வந்து ராசிபலன்ன்றது கொஞ்சம் ஒரு இதுன்னு வச்சுக்கங்களேன், அது கொஞ்சம் பழகிடுச்சு சென்டிமெண்ட்டாக. அது என்னன்னா ராசிக்காகன்றது இல்லை, அவங்க சொல்லும்போது சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லா கேட்குற மாதிரி இருக்கும். கேட்குற மாதிரினா ஒரு உற்சாகமாக இருக்கும் சில நேரம். அதுக்காகவே கூட கேட்பேன். அப்போ அன்னைக்கு நான் அந்த ராசிபலன் கேட்டதுக்கும் 2 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இன்னைக்கு தான் நான் ராசிபலன் கேட்டேன். அதுக்கும் இதுக்கும் எனக்கு அப்படியே, அதாவது அன்னைக்கு நடந்த ஃபீல் இன்னைக்கு நடந்தது அப்படின்னா அது எப்படி இருந்துச்சுன்னா, அப்போ வந்து நம்ம யாரையோ ஒரு வேலை இல்லை ஒரு டெண்டர், அப்போ அந்த அதிகாரிகள் சொல்றபடி கேட்கணும். அப்படிங்கிற பட்சத்திலேயே அதை நான் ஏதாவது ஒன்று, இன்னைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். இப்பயும் அப்படிதான் இருக்கும். இருந்தாலும் இப்போங்கிறது இப்பைக்கும் அப்பைக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்போ யாரோ வந்து நம்மளை திட்டிடுவாங்களோ, யாரோ ஏதோ சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அந்த யாரோ அப்படிங்கிற ஒரு பயம் அப்போ இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து நம்மளோட சொந்த தொழில் அப்படிங்கிறதுனால அன்னைக்கும் இன்னைக்கும் இடையில நிறைய மாற்றங்கள்ப்பா. அது அப்ப பாத்தீங்கன்னா வேலை தான் நிறைய போயிட்டு இருக்கும், நிறைய உழைப்பு போட்டுட்டே இருக்கும். ஆனா வந்து நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைச்சிச்சா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் இன்னைக்கு ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அதுதான் இப்ப நானே அதை திரும்ப அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு ஒரு நிமிஷமும் அன்னைக்கு இன்னைக்கு, ஏன்னா அன்னைக்கு பார்த்து முடிச்சேன், திரும்ப மறுபடியும் ராசிபலன் இப்பதான் இன்னைக்குதான் பார்த்துருக்கேன் இத்தனை வருஷத்துல. ஏன்னா நான் தான் எந்திரிக்கிறது இல்லையா, அந்த விஷயம். இப்ப இன்னைக்கு தீபாவளி வந்துருச்சா, வேலை ஃபுல்லா இருக்கு. கடவுள் புண்ணியத்துல உங்களோட ஆசீர்வாதத்துல ஃபுல்லா வேலை இருக்கு. இன்னைக்கு நாளைக்கோட மசாலா கொடுக்கறத நிப்பாட்டுறோம். அடுத்து தீபாவளி பலகாரத்தை நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நாளை மறுநாள்லேருந்து அந்த வேலை பலகாரம் போடுறது இதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணலான்றதுக்காக நிப்பாட்டுறோம். அப்போ வேலை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டோம். ஆனால்
இதை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு மசாலாங்கிறது எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம்ல, தீபாவளி முடிஞ்சு கூட கொடுத்துக்கலாம்ல, ஏன்னா இது வரைக்கும் ஆர்டர் எடுத்துட்டோம்ல, இதுக்கப்புறம் இந்த தீபாவளி இந்த நேரத்தில் தான் பண்ணணும்ல அப்படின்ட்டு பிளான் பண்ணி நான் இதை பண்றேன் சரிங்களா. அதுக்காக தான் இதை நிப்பாட்டிருக்கோம். என்ன பேச வந்தேனே மறந்துட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்துல நான் வேலைக்கு போயிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காலையில எந்திரிச்சு அந்த 7:30 மணிக்கு அவசர அவசரமா ஓடி அந்த லாஸ்ட் டைம் நான் ஒரு டெண்டர் பத்தி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் அவ்வளவு கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். கரெக்டா இந்த 7:30 மணிக்கு நான் இங்க வீட்டுல இருந்து கிளம்புனேன்னா, நான் இருக்கிறது வந்து சிவானந்த காலனியில இருக்கோம். பாப்பநாயக்கம்பாளையம், காந்திபுரம் போய் காந்திபுரத்துல இருந்து பாப்பநாயக்கம்பாளையம் டக்கு டக்குன்னு இதுக்காக போய் நம்ம பஸ்ஸுக்கு நிக்கிற நேரம் வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து அங்க நடப்பேன், அங்கேருந்து அங்க நடப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளாரையே, 1/4 மணி நேரம் இல்ல 20 நிமிஷத்துல கரெக்டா பாப்பநாயக்கம்பாளையம் போய் சேர்ந்துருவேன். ஏன்னா அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த நிக்கிறதுங்கிறது எனக்கு அவ்வளவு ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரிதான் அங்க மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துலயுமே தான் சரி. நான் வந்து இங்கேருந்து எங்க 1ஆம் நம்பர்லேருந்து, 1ஆம் நம்பர்னா அது எத்தனை கிலோமீட்டர் தெரியலையே, காந்திபுரம் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேருந்து வடகோவை போவேன். அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் வந்து 3 ரூபா தான், 2 ரூபா 3 ரூபா அவ்வளோதான். அதுக்கே வந்து 3 ரூபா செலவாயிருந்துட்டு நடப்பேன். ஒரு நேரமும் அந்த நேரத்துல எல்லாம் என்ன பண்ண போறோம் அப்படியே நடப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நடப்பேன், நடந்துருவேன். பஸ் அந்த 2 ரூபாய் மிச்சப்படுத்தணும்னு இல்லை, 2 ரூபாய் மிச்சம் படுத்தணும் தான். அந்த 2 ரூபா அப்போதைக்கு செலவு பண்றது தேவையா, அந்த நேரத்துல நம்ம நடந்துடலாம்ல. இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணங்கிறத காட்டிலும் நேரம் தான் ரொம்ப கம்மியா தெரியும். ஏன்னா அதான் நான் சொன்னேனே, நம்ம இன்னைக்கு ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருக்காங்க. அந்த 15 பேர் வேலை செஞ்சாலும் முடிக்க முடியாத அளவுக்கு வேலை இருக்கிறதுனாலதான் வேலையை இப்போதைக்கு நிப்பாட்டிட்டு நாளைக்கு ஸ்வீட் பலகாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அப்ப நம்மளுக்கான வேலை உங்களுக்கு இப்ப என்ன சொல்ல வரணும், உங்களுக்கான வேலை எந்த இடத்துல இருக்கு, உங்களுக்கு என்ன வருது என்ன தெரியுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. கரெக்டா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே மறுபடியும் அதே அரைச்சமாவே அரைச்சிட்டு அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்காம சரி அவ்வளவுதான், கடவுள் விட்ட வழி, அப்புறம் நம்மளுக்கான நேரம் வரும், அப்புறம் ஏதாவது ஒரு காரணத்தையே சொல்லிட்டு இருக்காம உங்களோட திறமை எந்த இடத்துல இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ இல்லையப்பா. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட சேனல் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய சகோதரிகள் அருமையா பிசினஸ் பண்ணி சூப்பரா இருக்காங்க. சகோதரிகள் தான் என்கிட்ட அதிகமா பேசுறது, அதனால எனக்கு தெரியுது. மிச்சபடி பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் இதுல இந்த இது என்னோட பேச்சு மூலியமா என்கிட்ட இருக்கிற மசாலா நான் சொல்லி கொடுக்குற விதத்து மூலியமா நீங்க எவ்வளவு பேர் கத்துருக்கீங்கன்னு எனக்கு கரெக்டா தெரியல. ஆனா அதிகபட்சம் பேர் சூப்பரா நல்லபடியா சக்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய என்னுடைய வேலையை இன்னும் நல்ல திறமையா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப என்ன சொல்றது, எந்த அளவுக்கு மைனூட்டா யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமா யோசிச்சு ஒரு விஷயத்துலையும் யோசிச்சு, டைலரிங் யூனிட்டை பொறுத்தளவுக்கும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் தடுமாற்றமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப அழகா அப்படியே அது தனியா அப்படியே ஒரு ரூட் போட்டு அப்படியே அழகா போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன தேவையோ, எவ்வளவு ப்ராஃபிட் வேணுமோ அதிகமா கம்மியா, ஒரு புடவைக்கு 50 ரூபா வச்சோம்னாலும் சரி, ஒரு நாளைக்கு 100 புடவை ஓடுதா, 3 பேர் இருக்காங்களா, 2 பேருக்கு சம்பளம் கொடுத்தோமா, ஒரு நாளைக்கு கடை வாடகை கொடுத்தோமா, அதாவது கடை வாடகைன்னா இடத்து வாடகை கொடுத்தோமா, அவ்வளவுதான். மாசம் ஆனிச்சுன்னா அது ஒரு அமௌண்ட்டா அப்படின்ற மாதிரி நின்றோம். இதுல ஒரு பொருள் ஃபர்ஸ்ட் இங்க ஒரு பொருள் தயாரிக்க ஆரம்பிச்சும் போது, ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு பொருளோட காசு எடுத்து அடுத்ததுல போட்டேன். அப்ப லாபம் வந்து அடுத்தடுத்த மடங்கு பெருகிட்டே வந்துச்சு. அப்ப அது ஒரு யூனிட்டா ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணேன்னா, இந்த யூனிட்ல வர்ற வருமானத்துல இருந்து ஒரு ப்ராஃபிட் எடுத்து அதுல போட்டேன். அதுல இருந்து ஒரு ப்ராஃபிட் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நான் நிறைய பேர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக வேண்டி நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் தீபாவளி வந்துருச்சு, செலவுக்கு என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய இருக்கு உங்களுக்கு டைம். இன்னும் தீபாவளிக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு. நாங்க தான் ஆன்லைன் பிசினஸ், அதனால வேண்டி கொரியர் பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்கிறதுக்காக நாங்க சீக்கிரமே ஆர்டர் கொரியர் நிப்பாட்டுறோம். ஆனா நீங்க வந்து அதோட இல்லாம நாங்க ரொம்ப நிறைய வேலை. இப்பயுமே பாத்தீங்கன்னா நைட்டு நான் தூங்குனது 12 மணிக்கு தூங்கினேன், 2 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
எப்படா இந்த வேலையெல்லாம் முடிக்கிறோம், என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு பிளான் பண்றதுங்கிறது என்னை மட்டுமே இருக்காது. நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பேன். அது ஒரு மாதிரி போயிடும். இப்படி போய் அப்படி போய் இப்படி போயிடும். அப்ப நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணையா நம்ம பண்ணோமா, நம்ம போட்ட பிளான் கரெக்டா போயிட்டு இருக்கா அப்படிங்கிறதே கவனிக்கிறதே ஒரு பெரிய பிளானா இருக்கும். அப்படி அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தூங்கவே முடியல. சரி 2 நாள் 2 3 நாள்ல இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தது பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய நாள் இருக்கு. நீங்க வந்து ரொம்ப நாள் பழகி வச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இது வரைக்கும் ஒரு ஒரு ஊர்ல இருக்கீங்க. அந்த ஊருக்குள்ள குறைஞ்சது ஒரு 50 பேருக்காவது பழகி வச்சிருப்பீங்க. உங்களோட ஃபோன் உங்களோட ஃபோன்ல கான்டாக்ட்ல பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு 200 300 கான்டாக்டாவது வச்சிருப்பீங்க. ஏதாவது இந்த நேரத்துல எதாவது ஒரு பிசினஸ் பண்ணி கொடுத்து உங்களுக்கு இருக்கிற திறமைய ஏதாவது ஒரு இந்த தீபாவளியில உங்களுக்கு என்ன டேலண்டா உங்களுக்கு வருதோ அந்த விஷயத்த நீங்க செஞ்சு கொடுத்து நீங்க வந்து இன்னும் நிறைய விஷயத்த நீங்க எடுத்துட்டு போகலாம். அந்த தீபாவளியை சிறப்பா போயிட்டு என்ன பண்ண போறோம், தீபாவளி வந்துருச்சு செலவுக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத நினைக்காம, அப்பாடா சூப்பர் இதுல இருந்து இந்த வருமானம் வந்துச்சு, இதை வச்சு நம்ம குடும்பத்தை இன்னைக்கு ஜம்முன்னு பண்ணிடலாம், இந்த தீபாவளியை சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அதுல இருந்து ஒரு லைன் கிடைச்சிடும். இந்த நீங்க ஒரு பொருள் தயாரிச்சு நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு பொருள் ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தெரியாது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதுதான் விஷயம். எவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் சொன்னோம்னா நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு சுத்தி சுத்தி நிறைய நிறைய கொட்டி கிடக்கு. நிறைய விஷயம் பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலை வந்து இங்க கொஞ்சம் வேலை நடந்துட்டே இருக்கு பரபரன்னு. அதனால என்னோட பார்வையும் அந்த பக்கம் இந்த பக்கமா போயிட்டே இருக்குது. அதனால வேண்டி என்ன சொல்ல வந்தேன்றதையே மறந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமா சரியா. அடுத்து நாங்க நிறைய நிறைய பிளான் வச்சிருப்போம். ஒரு நிறைய பேர் வந்து நீங்க ட்ரைனிங் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப தூரத்துல வர்றதுனால வேண்டி எங்களுக்கு இங்க இட வசதி பத்தல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பிளான் பண்ணலாம், அதுக்குன்னு தனியாவே ஒரு இடம் போடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் ஏதாவது டவுட்னா நீங்க அதுல கேளுங்க. நம்மளோட சேனல்ல கிட்டத்தட்ட 4000 ஆயிடுச்சு. 4000க்கு மேற்பட்ட பொருட்கள் தயாரிப்பை பத்தி போட்டு 4000க்கு மேல வீடியோ போட்டிருக்கேன். அதுல பொருள் தயாரிக்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட எப்படி பாத்தீங்கன்னாலும் ஒரு 1500 பொருளுக்கு 2000 எல்லாமே இதுதானே. அதனால ஒரு குறைஞ்சது 2000 3000 பொருளே இருக்கும். அந்த அது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன இது சம்மந்தமா எல்லா விவரமுமே நான் அதில் சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது 90% பிஸ்னஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக தான் வருது. சரிங்களா. அப்போ கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அவங்ககிட்டேருந்து நாங்கள் பிஸ்னஸ் எடுக்க முடியும்னா உங்களால கண்ணுக்கு தெரிஞ்சு உங்க பக்கத்துல உங்கள்கிட்ட அன்றாட பழகுற உங்க ஊர் மக்கள்கிட்ட உங்களால ஒரு பிஸ்னஸ் எடுக்க முடியுங்கிறது கண்டிப்பா தெரியும். இந்த தீபாவளிக்கு மட்டும் இல்லை, இன்னிலேருந்தாவது நீங்க யோசிச்சிங்கன்னாலுமே உங்களுக்கு வரப்போற நாட்கள்ல அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா. அடுத்தடுத்து அதை வச்சு நம்மளோட பொருளாதாரத்தை பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ. ரொம்ப நாளா வந்து நீங்க வந்து அடிக்கடி பேசுறீக்கா அப்படின்னு சொல்றீங்க. இப்பயுமே எந்த அளவுக்கு உங்களுக்கு சத்தம் கேட்குது என்னன்னு தெரியல, சவுண்ட் கேட்டுட்டு இருக்கு. அதனால வேண்டி கண்டிப்பா நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அவ்வளவுதானா?